வெல்கம் டு ஃபேக் ஐடி. நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஷோ பட்டி டிங்கரிங். லாஸ்ட் எபிசோட்ல டைரக்டர் ஷங்கரை நம்ம பட்டி டிங்கரிங் பார்த்தோம். அதெல்லாம் பார்த்துட்டு அவருடைய விசிறிகள், தீவிர விசிறிகள் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து, அவர் யார் தெரியுமா, அவர் ஒரு தமிழ்நாட்டின் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க், அவர் ஒரு இந்தியாவின் ஜேம்ஸ் கேமரூன் அப்படின்றலாம் ரொம்ப உருட்டினாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ஏன் பார்ட் 2 பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுது. போதும், நிறுத்திக்கிறோம், இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம். சரி, அதை ஜேம்ஸ் கேமரூனை விடுவோம். தமிழ்நாட்டின் கிறிஸ்டபர் நோலன் என்று அழைக்கப்படக்கூடிய முருகதாஸ் என்கின்ற முருகநோலன், அவர் தான் நம்ம இன்னைக்கு பட்டி டிங்கரிங் பார்க்க போறோம். லெட்ஸ் கோ டு தி ஷோ. பட்டி டிங்கரிங். இவரை முருகநோலன் இவரை ஏன் எல்லாரும் முருகநோலன் அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னா, கிறிஸ்டபர் நோலன் டைரக்ட் பண்ண மெமெண்டோ படத்தை அப்படியே தமிழ்ல நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மசாலா, காரம், உப்பு எல்லாம் தூவி நம்ம ஸ்டைல்ல அப்படியே கொஞ்சம் லோக்கலா இறங்கி சூப்பரா கொடுத்துருப்பாரு. I was talking to Christopher Nolan. He said, "Yeah, I heard that one of my films has been copied." I said, "Yeah, Gajni." I said, "No credit, no money, no nothing." அதனால இவர் எல்லாரும் அன்போடு முருகநோலன் சார் எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவாய். இந்த எபிசோட்ல ஏன் முருகநோலனை பட்டி டிங்கரிங் பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா, ஷங்கருக்கும் முருகநோலனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னா, ஷங்கர் படமா இருக்கட்டும், முருகதாஸ் படமா இருக்கட்டும், இவங்க 2 பேர் படத்துலயும் ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒரு காமன் திங் இருக்கு. அந்த காமன் திங் தான் ஃபாசிசம். இந்த படம்லாம் வந்து ஊழலை எதிர்த்து பண்றோம், நாங்கள் கரப்ஷன், நாடு அப்படி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உருட்டி இவங்க இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஏன் இந்த தப்புலாம் நடக்குது அப்படின்னு உங்களை ரீசன் பண்ண வைப்பாங்க. ஏன்னு நீங்க யோசிப்பீங்க. பயம் இல்லாதனால தான் இது நடக்குது. ஆக பயத்தை வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? கொன்னுடுவோம், கொலை பண்ணுவோம். நமக்கு ஒரே ஆயுதம் பயம், தண்டனை பயம், மரண பயம். இதுதான் இப்ப தேவை. சாச்சா அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அதுதான் உண்மை. தமிழ் சினிமாவில் ரொம்ப எமோஷனலா, உணர்ச்சி பொங்க இந்த மாதிரி வசனங்கள், இந்த மாதிரி காட்சிகளை வைத்து நமக்குள்ளார ஊசி ஏத்துற மாதிரி பாசிசத்தை ஏத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு சிட்டிசன் படம். இவர்களுடைய மனைவி, மாமா, தாய், மச்சான், தகப்பன், பெரியப்பா, மாமன், வைஃப், மாமி, மம்மி, மகன், டாடி, மகள், அங்கிள், சித்தப்பன், பொண்டாட்டி, பெரியப்பன், மாமனார், பேரன், சித்தப்பா, பேத்தி, மாமியாரு, இவர்களுக்கு பெண் கொடுத்தோர், பெஸ்டி, பெண் எடுத்தோர், பக்கத்து வீட்டுக்காரன், பிள்ளைக்கு பெண் கொடுத்த வேட்டகத்தார், திண்ணையில இருக்கிற நாய்க்குட்டி, அனைவரின் குடியுரிமையும் சேர்த்து பறிக்கப்பட வேண்டும். தப்பு பண்ணவங்களும் தண்டிக்கலாம், தப்பு பண்ணாதவங்களாம் எதுக்கடா தண்டிக்கணும்? அதுதான் ஃபாசிசம். நம்ம அப்படியே எமோஷனலா படம் பார்க்குற சமயத்துல நமக்கே தெரியாம ஃபாசிசத்தை இப்படி ஒரு தடவை தடவை விட்டுருவானுங்க. அதனால இவனுங்கிட்டலாம் ஆயிரத்தி 1963 கும்பகோணத்துல ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் நம்ம டைரக்டர் ஷங்கர். It's a boy. Congratulations. 1974 கள்ளக்குறிச்சியில ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் டைரக்டர் A.R முருகதாஸ். பாரு ஐயா, முகம் அப்படியே இருக்கு பாரு, எந்த மாத்தம் இல்லாம இருக்கு பாரு தாயி. இவங்க 2 பேருக்குள்ளார மிகப்பெரிய டச் எல்லாம் கிடையாது. ஆனா இவங்க தான் இந்த சரித்திரத்தையே மாற்றி அமைக்க போறவங்க. இவங்க 2 பேரும் எப்படி சேர போறாங்க? இதாங்க கதை. இவங்க தான் சேர போறாங்க. எப்படி சேர போறாங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டையே அழிச்சிட்டு இருக்கிற 3 விஷயம்: சாதி, மதம், முதலாளித்துவம். இல்ல வேற மாதிரி சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டையே அழிச்சிட்டு இருக்கிற 3 விஷயம்: ஊழல், ஊழல், ஊழல். இது சங்கர் படம் இல்ல, முருகதாஸ் தான் பட்டிட்டிங்கரிங் பண்றோம், அதனால எப்படி சொல்லிக்கலாம். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டையே அழிச்சிட்டு இருக்கிற 3 விஷயம்: ரெசர்வேஷன், ரெக்கமெண்டேஷன், கரப்ஷன். ரெசர்வேஷன், ரெக்கமெண்டேஷன், கரப்ஷன். அதனாலதான் திறமை இருக்கிறவன் எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடி போறான். இந்தியா கெட்ஸ் ரிசர்வ்டு, அமெரிக்கா கெட்ஸ் டிசர்வ்டு. அதானே? ட்ரம்ப் மாமாவுக்கு போனை போட்டு முதல்ல உங்க எல்லாம் ஊருக்கு பேக் பண்ண சொல்லணும்டா. எப்படிங்க யங்ஸ்டர் சாதிக்க முடியும்? ரெசர்வேஷன், ரெக்கமெண்டேஷன், கரப்ஷன். வெள்ளைக்கார அப்போ இங்க வந்து அடிமைப்படுத்தினா இப்ப படிச்சுட்டு நம்ம அங்க போய் அடிமையா இருக்கோம். இது எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல? உரிமை மறுக்க போது அயல்நாட்டுல அடிமையாக்க போறேன். வெள்ளைக்கார அப்போ இங்க வந்து அடிமைப்படுத்தினா இப்ப படிச்சுட்டு நம்ம அங்க போய் அடிமையா இருக்கோம். சும்மா வெள்ளைக்காரன் ஆண்டா, முகலாயர்கள் வந்து நம்மள ஆண்டா, ஏன் புலம்பினேங்கிற? அவங்களாம் எப்படி நம்மள ஆண்டா? என்ன நீங்கெல்லாம் என்ன சும்மாவா இருந்தீங்க? மனுஷனை 4 வர்ணமா பிரிச்சு வச்சு சத்திரியர்களுக்கு மட்டுமே போர் புரியும் உரிமை, அவங்க மட்டுமே ஆயுதம் தூக்கணும், அவன் மட்டுமே சண்டை போடணும், அவனை வச்சு தானே போர் புரிஞ்சிங்க. அப்புறம் தோத்துட்டு போயிட்டு மற்றவங்களெல்லாம் சேர்த்து வச்சு போராடி இருந்தா இன்னைக்கு அவன்லாம் வந்து ஆண்டிருப்பானா? இப்போ என்னாச்சு? நக்கிட்டு போச்சா? இப்போ வந்து புலம்புறது. ரெசர்வேஷன், ரெக்கமெண்டேஷன், கரப்ஷன். ரெசர்வேஷன், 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 ரெசர்வேஷன். கஞ்சி மஞ்சி அடங்கோ. இந்த படம் போதி தர்மரை பற்றிய சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. 7ஆம் அறிவு 4 தான் இருக்கு, மீதி 3 அடுத்த பாட்டில் சொல்லுவாங்களே என்னமோ. போதி தர்மன் 6வது செஞ்சுரியில வாழ்ந்தவர். தற்காப்பு கலை, மருத்துவம். போதி தர்மர் மருத்துவரா? தற்காப்பு கலை, மருத்துவம் ரெண்டிலையும் மிகப்பெரிய திறமைசாலியா இருந்தவர். போதி தர்மர் ஒரு புத்திஸ்ட் மாங்கு, மார்ஷல் ஆர்ட்ஸோட அவருக்கு தொடர்பு இருக்கு, இதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனா மருத்துவன்றதெல்லாம் ஒட்டிங்க பாத்தீங்களா? ஒரு பீலா அந்த வைரஸை குணப்படுத்துறது, இதெல்லாம் எங்க இருந்துடாப்பா பிடிச்சிங்க? எனக்கு தெரியலடா. அவரோட வம்சாவழி மக்களை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது அரவிந்தன் ஒருத்தரோட டிஎன்ஏல போதி தர்மனோட திறமைகள் இருக்கிறத நான் கண்டுபிடிச்சேன். டிஎன்ஏல திறமை இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து லேர்ன் பண்ணி வரக்கூடியது திறமை. ஒரு ஓவியம் கத்துக்கிறாரு, ஓவியம் வரைகிறாரு. ஒரு டைப்ரைட்டிங் பண்றவரு டைப்ரைட்டிங் கத்துக்கிறாரு, டைப்ரைட்டிங் பண்றாரு. ஒரு டெய்லரிங் படிக்கிறவரு டெய்லரிங் கத்துக்கிறாரு, துணி தைக்க கத்துக்கிறாரு, அதனால டெய்லரிங் பண்றாரு. இதெல்லாம் திறமைகள். அதெல்லாம் வந்து டிஎன்ஏ உள்ளாரெல்லாம் வர்றது கிடையாது. அரவிந்தன் ஒருத்தரோட டிஎன்ஏல போதி தர்மனோட திறமைகள் இருக்கிறத நான் கண்டுபிடிச்சேன். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து நல்லா எடிட் பண்ணுவேன்ப்பா. ஃபைனல் கட் ப்ரோ சாஃப்ட்வேர் நல்லா எடிட் பண்ணுவேன். அதுக்குன்னு ஏன் டிஎன்ஏல அந்த திறமை இருக்குன்னு சொல்லுவீங்களா? என் பேரன் பேத்தி வந்து அந்த டிஎன்ஏ ஏதோ இன்டியூஸ் பண்ணுவாங்களாமே. எப்படிப்பா இன்டியூஸ் பண்ணுவாங்க? இந்த டிஎன்ஏ ஆராய்ச்சி மூலமா நம்ம பரம்பரை திறமைகளையும் திரும்ப கொண்டு வர முடியும். ஒரு ஓவியனோட, ஒரு போர் வீரனோட பரம்பரை டிஎன்ஏல அந்த திறமைகள் இப்பவும் இருக்கும். அதை தூண்டி விடுறது மூலமா நம்ம அந்த பரம்பரை திறமைகளை திரும்ப கொண்டு வர முடியும். தூண்டுவீங்க இப்படி டிஎன்ஏவை தூண்டி விட்டு கடைசியில என் பேரன் பேத்தி ஒரு நாள் திடீர்னு எந்திரிச்சு படுக்கையில இருந்து எந்திரிச்சு எஃப்சிபி சாஃப்ட்வேர் உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஜெனடிக் மெமரியை ஆக்டிவேட் பண்ணணுங்கிறது தான் என்னோட ரிசர்ச். இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் டிஎன்ஏ ரிசர்ச். அமெரிக்காவே இதோட ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. ஓ, இந்த ரிசர்ச் அமெரிக்கால வேற பண்றாங்களோ? சாதாரணமான மனிதர்களுக்கு மூளை ஒரு 1.5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். 1400 கிராம் 1500 கிராம் இருக்கலாம். ஆனா இவரை மாதிரியான லெஜெண்டுகளுக்கு மூளை ஒரு 7 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். தூக்கிட்டு தான் சுமக்கிறாரு பாவம். இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் டிஎன்ஏ ரிசர்ச். அமெரிக்காவே இதோட ஆரம்ப கட்டத்துல தான் இருக்கு. இல்ல சார், அதுக்கான வழிமுறையும் போதி தர்மன் ஒரு புக்ல எழுதியிருக்காரு. போதி தர்மர் 1600 வருஷத்துக்கு முன்னாடி டிஎன்ஏ ரிசர்ச்சை பத்தி போதி தர்மர் எழுதுகிறார். படத்தினுடைய ஆரம்பத்திலேயே இத்திரைப்படத்தில் வரும் காட்சிகளானது வரலாற்றின் அடிப்படையில் கிடைத்த சான்றுகளை வைத்து கற்பனையாக புனையப்பட்டதாகும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்க்ளைமர் போடல.
போட மாட்டாங்க. ஏன்னா லெஜெண்டு, இவங்கெல்லாம் லெஜெண்டுப்பா. பல்லவ மன்னனின் 3ஆம் இளவரசன் போதி தர்மன் ஒரு தமிழன். போதி தர்மருக்கும் ஷாலின் டெம்பிளுக்கும் இருக்கிற ஒரு தொடர்பு, இது சாலிடா என்ன நடந்தது அப்படின்னு சொல்றதுக்கு வரலாற்றில் ரொம்ப சரியான சான்றுகள் இல்லை, ரொம்ப முரண்பட்ட சான்றுகளாக இருக்கு. அப்படின்றப்போ போதி தர்மன்ற ஒருத்தர் இருந்திருக்காரு, தாமோன்னு கூப்பிடுறாங்க, வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு பேரில் கூப்பிடுறாங்க. பல்லவ மன்னனுடைய 3வது இளவரசன் இங்கிருந்து கிளம்புனாரு அப்படின்ற ஒரு ஃபேக்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, பல்லவர்கள் தமிழர்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். பல்லவர்கள் தமிழர்களா? பல்லவர்கள் தமிழர்களா? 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 இல்லை. போதி தர்மர் ஒரு புத்திஸ்ட் மாக்கு புத்த மதத்தை பரப்புறதுக்காக அங்கே போனார். ஆனால் இவங்க அப்படியா சொன்னாங்க? இவர் ஒரு மருத்துவர், இவர் ஒரு மந்திரவாதி. அட்டமா சித்திகளுள் ஒன்றான பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தும் பசித்துவ கலையையும் பயின்றவன். வர்மக்கலை, இந்தியன் படத்துல வர்மக்கலை எப்படி இந்தியன்ல வந்து இந்த 2 விரலோ அந்த மாதிரி இதுல இந்த தலையை வச்சு இப்படி இப்படி சாட்சி பார்க்கணும். இப்படி சாட்சி பார்த்தா அது வர்மக்கலை, நோக்கு வர்மம். தென்னிந்தியால தமிழ்நாட்டில் இருக்கான். அங்க இருக்கிற ஒருத்த மைண்டை தான் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்றான். அது தாமோவோட ரத்தம். என்ன கருமண்டாது. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ்க்கு நம்ம அறிவியல் 500 வருஷம் அட்வான்ஸ் சொன்னா உன்னால நம்ப முடியுதா? ஸ்பேஸ் ரிசர்ச்ல இந்த கால சயின்டிஸ்டுங்க 9 கோல், அதோட பேர், இதெல்லாம் டெலிஸ்கோப் வச்சு சொல்றாங்க. ஆமா, டெலிஸ்கோப் வச்சு சொல்றாங்க. அதுக்கு என்ன போ? ஆனா பல 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம கோவில்கள்ல நவகிரகங்கள் வச்சு வழிபடுறோமே, எப்படி? ஓ, இந்த சயின்டிஸ்ட்லாம் டெலிஸ்கோப்ல பார்த்துட்டு கண்டுபிடிச்சு சொன்னாங்களே இந்த கிரகங்கள், அதெல்லாம் வந்து உங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்கிற கிரகங்களா? உங்க பஞ்சாங்கத்துல எதெல்லாம் கிரகம்? சூரியன் கிரகம்னு சொல்றான். சூரியன் கிரகமா? ராகு கேது இப்படின்னு 2 பிளானட் இருக்கா முதல்ல? மொத்தம் 9 கிரகமே கிடையாது. ஃபர்ஸ்ட் பூமியோட எடை எவ்வளவுன்னு ஆரியபட்டா 1500 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சொன்னாரு? ஆரியபட்டா என்னைக்குடா பூமியினுடைய வெயிட்டை கண்டுபிடிச்சிக்கிறாரு? எப்பா முடியலடா. சயின்ஸ் கிளாஸ்ல தூங்காதீங்கன்னு சொன்னா எவன் கேக்குறான்? நம்மளோட வீரமும் பெருமையும் நமக்கு தெரியக்கூடாதுன்னு நம்மள ஆண்ட ஒவ்வொருத்தரும் அதை திட்டம் போட்டு மறைச்சிட்டாங்க. அப்படியா? மதமாற்றம், இனமாற்றம், மொழி மாற்றம்னு நமக்கான அடையாளத்தையும் அழிச்சிட்டாங்க. இப்போதான் பூனை வெளியே வந்திருக்கு. மதம் மாத்துறாங்கோ, ஐயோ மதம் மாத்துறாங்கோ, மதம் மாத்துறாங்கோ, மதம் மாத்துறாங்கோ. ஏன்டா மாறுறாங்க? ஏன் மாறுறாங்கோ? நீ ஒழுங்கா இருந்தீங்கன்னா ஏன் மாறுறாங்கோ? வீட்டுக்குள்ள கிரிமிகளே வராம இருக்கணுங்கிறதுக்காக தான் வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போறோங்கிறத சொல்லிக் கொடுங்க. அப்படி சொல்லிக் கொடுக்காம போனதுனால தான் இப்ப கோலத்தை டைல்ஸ்ல ஸ்டிக்கரா ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் என்ன தோழா இம்மாம் பெரிய. அதுல நம்ம தலைவருக்கு ரெசர்வேஷன் மேல செம்ம காண்டு. கிளைமாக்ஸ் வரைக்கும் புலம்பினா இருப்பாரு. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி இங்க இருந்து அனுப்புற துணிகள், பழங்கள் மாதிரி அறிவாளி தமிழர்களையும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். வெளிநாட்டுக்கு இவங்க அறிவாளி தமிழர்களை ஏற்றுமதி பண்ணாங்க. போதி தர்மர் அப்படிதான்டா. அறிவாளி தமிழர்களையும் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். அதுல போதி தர்மரும் ஒருத்தருன்றத மறந்துடாதாப்பு. ஆயிரம் மா மேதைகளும் யோகிகளும் வாழ்ந்த மண் இது. அவங்க எல்லாருமே உங்க டிஎன்ஏல இன்னும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த காலத்துல நாங்கெல்லாம் ஒரு மயிரும் இல்ல. ரொமான்டிசைசிங் த பாஸ்ட். நம்ம ரத்தத்துல உயிரோட இருக்காங்க.
அவங்கள ஆராய்ச்சியால தான் வெளியே கொண்டு வரணுங்கிறது இல்ல, நம்ம முயற்சியாலையும் வெளியே கொண்டு வர முடியும். இந்த ஷோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தடவை வேற ஒரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது அரவிந்த் அன்பழகன். பட்டி டிங்கரிங்.